வணக்கம் நண்பா, நான் உங்க கிரேஸ் பை எஃப்எக்ஸ். நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, வாட்ஸ்அப்ல சிங்கிள் டிக் கேள்விப்பட்டிருக்கும், டபுள் டிக் கேள்விப்பட்டிருக்கும், ஏன் ப்ளூ டிக் கூட கேள்விப்பட்டிருக்கும். இது என்ன மூணாவதான ஒரு டிக், அதுவும் இல்லாம ரெட் டிக். ஸோ அதை பத்தி தான் இந்த வீடியோல ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். வாட்ஸ்அப்ல மூணாவதான டிக் அப்படின்னா என்னன்றது தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். மூணாவது டிக் ஆயிடுச்சுன்னா உங்களை வாட்ச் பண்றாங்க அப்படின்ற அர்த்தம். அது ரெண்டாவது டிக்கும் ரெட் ஆயிடுச்சுன்னா உங்களை எப்ப வேணா வந்து தூக்கின்னு போயிடுவாங்க, நீங்க ஒரு வெயிட்டிங் லிஸ்ட் பர்சன் அப்படின்ற மாதிரி அர்த்தம். அதே டிக் மூணாவதும் ரெட் ஆயிடுச்சுன்னா உங்களை எப்ப வேணா வந்து கன் பாயிண்ட்டை வச்சு தூக்கின்னு போவாங்க. அதுதான் மூணாவதான டிக். இப்படின்ட்டு வாட்ஸ்அப் குரூப்ல, ஏன் உங்க வாட்ஸ்அப் குரூப்ல கூட வந்து மெசேஜஸ் ஃபார்வர்ட் பண்ற கேசஸ் ஜாஸ்தி பேர் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அப்படியெல்லாம் எந்த ஒரு விஷயமும் இல்லை. அது ஒரு யாரோ ஒருத்தர் ஃபேக்காக வந்து கிரியேட் பண்ணி அனுப்பின நியூஸ். ஸோ அஃபிஷியலாக வாட்ஸ்அப் சைட்லேருந்து அந்த மாதிரி எந்த ஒரு நியூஸுமே வந்து அனௌன்ஸ் பண்ணல. ஸோ யாருமே வந்து நீங்கள் இந்த மெசேஜஸை ஃபார்வர்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நீங்களும் ஃபார்வர்ட் பண்ணி ஒரு ஃபேக்கான நியூஸை கிரியேட் பண்ணாதீங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப்லேயே வந்து சில பேர் இருப்பாங்க, ஏதாவது ஒரு மெசேஜ் ஃபார்வர்ட் மெசேஜ் வந்துச்சுன்னா போதும், அதை அப்படியே வந்து ஃபார்வர்ட் பண்ணி எல்லாருமே தட்டின்னு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்க இந்த வீடியோ பார்த்தாங்கன்னு அவங்களே புரிஞ்சுக்குவாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆல்ல போட்டுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.